ஹாய் வியூவர்ஸ், நமஸ்தே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேர்ட் தோனோ. தோனோ இருவரும், இரண்டும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தோனோங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். ரெண்டு பேர் இருக்காங்க, ஸோ அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு நினச்சா தோனோங்கிற வார்த்தையை சொல்லலாம். ரெண்டு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்ல நினச்சாலும் தோனோங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தும் தோனோ இதர் ஆவோ, தும் தோனோ இதர் ஆவோ. இந்த இடத்துல தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருவரும் இங்கே வாருங்கள் அப்படின்னு இருக்கு. நீங்கள்னா ஆப் தானே வரணும், ஏன் தும் வந்திருக்குன்ற டவுட் எல்லாருக்கும் வரும். ஹிந்தியை பொறுத்த மட்டுக்கும் தும்முங்கிற வார்த்தையை சின்னவங்களை பற்றி பேசுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒருமையிலையும் யூஸ் பண்ணுவோம், பன்மையிலையும் யூஸ் பண்ணுவோம். ஸோ சின்னவங்களாக இருந்தால் தும்முங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். தும் தோனோ இதராவோ அப்படின்னு சொன்னால் நீ ரெண்டு பேர் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் தமிழில் சொல்கிறது அப்படி வழக்கம் இல்லை. அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் இருவரும் இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் ஹிந்தியை பொறுத்த மட்டுக்கும் சின்னவங்களை பற்றி பேசுறதுனால தும்முங்கிற வார்த்தையை தான் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். ரெண்டு பேரும் சொல்கிறதுக்கு தோனோ யூஸ் பண்ணியிருக்கோம். தும் வரும்போது ஆக்ஷன் வேர்ட் கூட ஓ வருங்கிற கான்செப்டில் தான் ஆவோங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். मुझे चाय और कॉफ़ी दोनों बहुत पसंद है. मुझे चाय और कॉफ़ी दोनों बहुत पसंद हैं. எனக்கு டீ மற்றும் காஃபி ஸோ ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல இரண்டுமேங்கிற அர்த்தத்தில் தோனோங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். आप दोनों किधर जा रहे हैं, आप दोनों किधर जा रहे हैं. நீங்கள் இருவரும் எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம மரியாதையாக பேச நினச்சிருக்கோம், அதனால ஆப் தோனோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம கிதர் அப்படின்னா எங்கே அப்படிங்கிற அர்த்தம் வரும். போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறதா இருந்தால் ஜா ரகேகன். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க நினச்சா ஆப் தோனோ கிதர் ஜா ரகேகன் அப்படின்னு கேட்கலாம். தன்யவாத்.